பார்க்க போகிறோம்னா ஃபாஸ்ட்டாக காரை ஓட்டின்னு போக போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் கைஸ். பாருங்கள், இப்போ இந்த காரை எடுத்து பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் திருப்பி முன்னாடி போய்க்கலாம். போகலான்னு பார்த்தா அதுவெல்லாம் உடச்சிட்டு வருது. டெய்லி நவுற தம்பி வச்சுட்டு பறந்துட்டோம் நம்ம. ஹலோ கைஸ், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு அப்புறம் வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. ஐயோ, மேலேருந்தே ஏறிட்டோம். இறங்கி பார்க்கலாம். சிக்னல் போட்டிருக்கானான்னு கூட தெரில. சரி போ. ஐயோ, பள்ளத்தில் விழுந்துட்டோம். வண்டி வரப்போ மாட்டிக்கிச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில. மாட்டிக்கிச்சு, அவ்வளோதான் வண்டி. இறங்கி பார்ப்போம். அதான் நடந்து அவங்ககிட்டனா லிஃப்ட்டு கேட்பலாம். யாருக்கிட்டனா பாருங்கள். கண்ணு கெட்டுற தூரத்துக்கு வரைக்கும் ஒரு வண்டி தெரில. அங்கே ஒரு வண்டி இருக்குது, அதுவும் போயிடுச்சு. லிஃப்ட்டு கேட்டாச்சு போயிடலாம். இந்த வண்டியில் போய் லிஃப்ட்டு கேட்கலாம். அடப்பாவி, லிஃப்ட்டு கேட்கலான்னு வந்து இந்த வண்டியில் யாருமே இல்லை. அப்புறம் எப்படி இந்த வண்டி ஓடுங்க? பாருங்க, வண்டியில் யாருமே இல்லை. பாருங்க, இந்த வண்டியில் யாருமே இல்லை. யாரா இவன்? வண்டியில் இந்த ரோபோட்டாக மாறுது. இந்த சுடுற சவுண்ட் வரை கேட்க முடியல. இப்போ வளைய விட்டு மேலே ஏறு. இப்போ நம்ம பாட்டை போட்டுடலாம். சூப்பர் பாட்டு. தொட்டா தூக்கின்னு தொட்டாத கர்த்தா கத்துன்னு மிரட்டாத அப்புறம் படுத்துக்குவே ஜோர்த்தால ஜோர்த்தால ஏன் விட்டாத தொட்டா தூக்கின்னு தொட்டாத கர்த்தா கத்துன்னு மிரட்டாத அப்புறம் படுத்துக்குவே ஜோர்த்தால நீ ஜோக்கர்னா ஸ்டேடியஸ் ஸ்தோத்திரனா காடியஸ் லோக்கல்னா பெரட்டு கிரட்டி ஆடனோட டான்ஸ் ஏ மாட்டிக்காத வந்து குஸ்ட் பறந்துடுவேன் பல்ச்சின்னு வச்சு வீட்டுல மூசு உண்டா அடிச்சு குண்டான்னு ஃபர்ஸ்ட் ஜோர்த்தால ஏன் விட்டாத தொட்டா தூக்கின்னு தொட்டாத கர்த்தா கராத தொட்டா தூக்கின்னு தொட்டாத கர்த்தா கத்துன்னு மிரட்டாத அப்புறம் படுத்துக்குவே ஜோர்த்தால ஜோர்த்தால ஏன் விட்டாத தொட்டா தூக்கின்னு தொட்டாத கர்த்தா கத்துன்னு மிரட்டாத அப்புறம் படுத்துக்குவே ஜோர்த்தால நீ ஜோக்கர்னா ஸ்டேடியஸ் ஸ்தோத்திரனா காடியஸ் லோக்கல்னா பெரட்டு கிரட்டி ஆடனோட டான்ஸ் ஏ மாட்டிக்காத வந்து குஸ்ட் பறந்துடுவேன் பல்ச்சின்னு வச்சு வீட்டுல மூசு உண்டா அடிச்சு குண்டான்னு ஃபர்ஸ்ட் ஜோர்த்தால ஏன் விட்டாத தொட்டா தூக்கின்னு தொட்டாத கர்த்தா இந்த வண்டி வர ஸ்லோவாக போகுது. என்னைக்கு போகிறது? சரி, இந்த பள்ளத்துலேயாச்சும் விட்டு அங்கே போயிடலாம். வேறு வண்டி இருந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம். வேறு வண்டியும் இல்லை. என்ன பண்ணுறது? பார்ப்போம், வேறு வண்டி இருக்காங்க. வேறு வண்டி இல்லை. சரி, இறங்கி அவங்கன்னா லிஃப்டாச்சு கேட்டு பார்ப்போம். வேறு வண்டி வருதான்னாச்சு பார்ப்போம். வேறு வண்டி வருதா பார்க்கலாம். கொஞ்சம் நம்மளே போகலாம். நம்மளே போவோம். ஆனால் லிஃப்ட் எவனா இருக்கானே பார்க்கலாம். யாருமே இல்லை. வண்டி எவனுமே எடுத்துன்னு வர மாட்டேங்கிறானுங்க. இதோ இங்கே ஒரு கார் வருது, அவங்ககிட்ட லிஃப்ட்டு கேட்கலாம். லிஃப்ட்டு கொடுக்க மாட்டாங்க. நம்மளே எடுத்துக்கலாம். இறங்கடா, ஒரே ஒரு வண்டி போட்டு ரைடு மட்டும் போயிட்டு வந்துடுவேன். ஃபாஸ்ட் ரைடு. ஃபாஸ்ட்டாக போகிறோம். எனக்குள்ள என்ன டேலண்ட் இருக்குன்னு கண்டுபிடிச்சு லைஃப்ல பெரிய ஆள் ஆகும். பேசாம நான் சயின்டிஸ்ட் ஆயிடுறேன். நான் வேணா பேசாம கவிஞர் ஆயிடுறேன். பேசாம மீம் கிரியேட்டர் ஆயிடுவேன். நான் வேணா பேசாம டான்சர் ஆயிடுவேன். பேசாம கிரிக்கெட்டர் ஆயிடுவேன். கேங்ஸ்டர் ஆயிடுவேன். எனக்கு கஸ்டடி நம்ம எவ்வளவு பெரிய லம்பாடி. எனக்கு கஸ்டடி நம்ம எவ்வளவு பெரிய லம்பாடி.
இப்போ ஒரு வழியாக அங்கேருந்து வந்துட்டோம். போட் ஹவுஸுக்கு போகலான்னு இருக்கோம். போட்டில் ரைடு வாங்க தண்ணியில் இறங்க. அது தெரியுது போட்டு, அந்த போட்டில் தான் போகலான்னு இருக்கோம். வாங்க இப்போ போட்டில் போகலாம். guys, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.